ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் 65 பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். ஒரு 3 ஸ்கூப் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், சோள மாவு, காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை. ஒரு பவுலில் 3 ஸ்கூப் தயிர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், गरम मसाला, धनिया तूल, मंजतूल, சோள மாவு, காரத்துக்கேற்ப காஷ்மீரி சில்லி பவுடர், இது சும்மா ஜஸ்ட் கலருக்காக தான். தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை. இதை நல்லா இப்போது கலந்துக்கோங்க. நல்லா கலரணும். நல்லா கலருங்க. இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். விஸ்க் இருந்தால் விஸ்கில் கலருங்க, இல்லை உங்களுக்கு கை தான் வாட்டணும்னா கையை வச்சு கூட நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ நம்ம போன்லெஸ் சிக்கன் பீஸ் நான் வாஷ் பண்ணி ஏற்கனவே வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கோங்க, அப்போ தான் சிக்கன் 65க்கு நல்லாயிருக்கும். இது நல்லா காரத்தோட நல்லா கலந்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்துலேயும் நல்லா போய் ஆட் ஆகணும். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும், பொரிச்செடுக்கவும் நல்லாயிருக்கும். நமக்கு இந்த சிக்கன் பீசஸோடு நல்லா சேர்ந்து கலந்துடணும். இது நீங்கள் கையை வச்சு கலர்றதா இருந்தாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலர்ந்தாலும் ஓகே, அது உங்கள் சாய்ஸ். பார்த்தீங்களா, நல்லா கூட்டாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கூட்டாகணும். இதை இப்போ ஒரு 1/2 ஹவருக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போது சிக்கன் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. 1/2 ஹவர் ஊறிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் இடவிட்டு போடுங்க. இதையும் சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி சிக்கன் வந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வரணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஸோ அந்த கலர் சேஞ்ச் ஆகும் நல்லா. இது பாருங்கள், நான் எடுத்து கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சு போச்சுன்னா சிக்கன் 65 ரெடி ஆகிடும். இப்போது சிக்கன் நல்லா 65 ரெடி ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, கலர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்குல்ல. நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்லேயே எந்த வித இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல், கலரிங்ஸ் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி ஆச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதை அப்படியே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் வடிக்கும், அதை ஒரு எண்ணெய் இதில் அப்படியே அங்கே வச்சுருங்க.
இப்போ சிக்கன் 65 நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட சைட் டிஷ் வந்து மைனஸ் வச்சு சாப்பிட்லாம், நம்ம இல்லைன்னா ஆனியன் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் மேலே இது மேலே கொஞ்சம் லைம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.